Alien device உள்ள மாயம் சொல்லப்பா கையில் உள்ளது காகிதமல்ல ஆயுதமல்ல. ஸோ வெல்கம் பேக். நான் உங்கள் டிஎஸ்கே. ஸோ நம்ம பென் உல்ஃபுக்கும் கெனான் போல்ட்டுக்கும் பேட்டில் இருந்தால் யார் வின் பண்ணுவா? ஸோ நம்மளே சின்ன ஒரு கம்பேரிசன் பேட்டில் வச்சு செக் பண்ணிடலாம். பென் உல்ஃபோட அப்பியரன்ஸை பற்றி சொல்லி ஆகணும். கிளாசிக்லேயும் சரி ஆம்னிவர்ஸ்லையும் சரி வேறு லெவலுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. பென் உல்ஃபோட ஹோம் வேர்ல்டுன்னு பார்த்தோன்னா லூனோ லோபா, அவரோட ஸ்பீசிஸ் நேம் வந்து லோபான். சரி ஓகே, நம்ம வளவலன்னு பேசாமல் அவரோட பவர்ஸுக்கு போயிடலாம். ஸோ பவர்ஸ்ன்னு பார்த்தோன்னா இவரால் சோனிக் ஹவுல் பண்ண முடியும். ஸ்ட்ரென்த்து வேறு லெவலுக்கு இருக்கும். ஸோ அந்த சோனிக் ஹவுலை எப்படி யூஸ் பண்ண முடியும்னா அவரால் பறக்கிறது கூட யூஸ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஹைட்டாக ஜம்ப் பண்ணவும் முடியும். அவரோட நகம் ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதை வச்சு எனிமிக்கு ரொம்பவே டேமேஜ் கொடுக்க முடியும். ஸ்மெல்லிங் சென்ஸும் அதே லெவலுக்கு இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நரி எந்த அளவுக்கு பவராக இருக்குமோ ஸோ அந்த அளவுக்கு பவர் இருக்கும். ஸோ நரிக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதுவுமே இருக்கும். நம்ம பென் உல்ஃபோட மெயின் பவர் வந்து சோனிக் ஹவுல் மட்டும்தான். சரி வாங்க நம்ம கெனான் போல்ட்டை பற்றி பார்க்கலாம். கெனான் போல்ட்டோட ஸ்பீசிஸ் நேம் வந்து அர்பூரியன் பிளாட்ரா, ஹோம் வேர்ல்டு வந்து அர்பூரியா. அப்பியரன்ஸ் வந்து கிளாசிக்கில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் ஆம்னிவர்ஸில் நல்லாவே இருக்காது. அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் நல்லாவே இருக்காது. கெனான் போல்ட்டை மட்டும் நம்ம சாதாரணமாகவே நினைக்கக்கூடாது. ஏன்னா வில்கேக்ஸை கிட்டத்தட்ட 2-3 டைம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு பவர்ஃபுல் நம்ம கெனான் போல்ட்டு. சரி வாங்க நம்ம பவர்ஸை பற்றி பார்க்கலாம். கெனான் போல்ட்டு நார்மலாகவே ஒரு டிஃபென்ஸ் டைப்பு. அதனால தான் அந்த மாதிரி ஒரு ஷீல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஷீல்டு வந்து டிஃபென்ஸுக்காக. ஸோ அதை வந்து அஃபென்ஸாகவும் நம்ம பென் யூஸ் பண்ணுவார். ஸோ இவருக்கு ஸ்பெஷல் ஸ்கில்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அவரால் ரொம்ப ஸ்பீடாக இருக்க முடியும். ஸோ அந்த ஷீல்டை வச்சு அட்டாக் பண்ண முடியும். ஸோ இது மட்டும் தான் அஃபென்ஸ் அட்டாக்கு. ஸோ அந்த ஷீல்டு எந்தளவுக்கு பவர்னா ஆசிட் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ இவருக்கு மைனஸ்ன்னு பார்த்தோன்னா எலக்ட்ரிசிட்டி மட்டும்தான். இப்போ ஏதாச்சும் எனர்ஜி பீம் வந்தால் அதை ரிஃப்ளெக்ட் கூட பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு பவர்ஃபுல். அண்டர் கிரவுண்டில் டிக் பண்ணியும் ஃபைட் பண்ண முடியும். ஸோ இது மட்டும் இல்லை, ரொம்பவே ஹைட்டாகவும் ஜம்ப் பண்ண முடியும். ஸோ எந்த அளவுக்கு வேணாலும் ஸ்பீடாக மூவ் பண்ண முடியும். சரி ஓகே, நம்ம பென் உல்ஃபுக்கும் கெனான் போல்ட்டுக்கும் பேட்டில் வச்சா யார் தாண்டா வின் பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக கெனான் போல்ட் தான் வின் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா அவரால் சோனிக் ஹவுல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இதே ஒரு ஷீல்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த அட்டாக் அந்தளவுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ நம்ம கெனான் போல்ட்டோட அந்த ஒரு ஷீல்டு அட்டாக் வச்சு அடித்தார்னா கண்டிப்பாக வந்து பென் உல்ஃப் தோக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ என்னோட சாய்ஸ் வந்து கெனான் போல்ட்டுக்கு தான். ஸோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான தாட்ஸ் இருக்கும், அதை கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அண்டில் தென் டிஎஸ்கே. லைக்கை போடு, உனக்காண்டி தான் எல்லாம்